வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஆருத் ரூம் கூட உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? ஆருத்துக்கு இன்றைக்கி வந்து வர்ச்சுவல் லேர்னிங்க. இங்கே வந்து அதாவது யூஎஸ் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஸ்னோஸ்டார்ம். ஸோ ஸ்னோ தான் என்ன பண்ணலாம். இட் இஸ் கோல்ட், ஃப்ரீசிங் கோல்டு. ஸோ ஃப்ரீசிங் கோல்டு இருக்கிறதுனால கிட்ஸ் எல்லாரையும் வந்து வீட்டில் இருந்தே வர்ச்சுவல் லேர்னிங் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் அவரோட ரூமில் உட்காந்துக்கிட்டு அவருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். அவன் வந்து அதாவது ஆன்லைனில் அசைன்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க, அது பண்ணிகிட்ருக்காரு. These are the only highlighters I have, but these are all the highlighters I need for this. Because red, blue, yellow, green, red, blue, yellow, green. சரி ஆரத், உனக்கு வர்ச்சுவல் லேர்னிங் பிடிச்சிருக்கா, ஸ்கூலுக்கு போகிறது பிடிச்சிருக்கா? ஆரத் இல்லை, நீ வந்து ஹேர் நான் இல்லாதப்போ ஹேரை கட் பண்ணியாடா? இல்லை டேய் சும்மா நான் திட்டமாட்டேன்டா சொல்லுடா. டேய் திட்டமாட்டேன்டா சொல்லுடா. நானேட்டி குளிச்சு வச்சாங்கல்ல, அது கொஞ்சம் ஹேர் கொட்டிச்சான்டா. அது கொட்டுறதெல்லாம் இல்லை, இங்கே பார், இங்கே வந்து இட்ஸ் நாட் ப்ராப்பர். நம்மளாம் சின்ன வயசில் பண்ணுவோம் தானேங்க ஏதாவது. Tell me the truth. No, I didn't. Why are you laughing? Amma. Fine. It's because like you deep on that, so you I'm trying to trick you that actually you didn't see the correct. சரி நீ வந்து கட் பண்ணியா? கட் பண்ணு. No, I didn't. நீ கட் பண்ணா நான் திட்ட மாட்டேன். Amma, no, I didn't, Amma. You did not, right? Okay. Why would I, Amma? I love my hair. I love the kind of long hair to do this. I know. இங்கே மட்டும் பாருடா. It's not proper. See, it looks like you have cut your hair. That's just hair just falling. Your hair falls on. Hair fall ஆனா ஃபுல்லாக தாண்டா போவோம். அந்த இடத்துல வந்து அப்படியே ஏதோ இது பண்ண மாதிரி கிறிஸ் கிராஸாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது. It's not proper. Okay, that is okay, fine, leave it. Okay, tell me, do you like online class or virtual? I'm sorry, ரெண்டுமே ஒன்று தான். Do you like virtual learning, அதாவது ஆன்லைன் கிளாஸ், or you like to go to school? I like to go to school. Right? Yes. சீக்கிரம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போகலாம். ஓகே? Okay. ஸோ இவர் வந்து virtual learning and then I'll do spectrum math. ஸ்பெக்ட்ரம் பண்ணு. அது மேத் வந்து நீ அப்புறம் பண்ணலாம். ஓகே? மேத் சாப்பிட்டுட்டு பண்ணலாம். ஓகே ஆரத்? என்ன ஐயோ சாப்பிடு, பசிக்கல? No, I mean this. சரி சரி, இது ரஃப் காப்பி மாதிரி பண்ண, இன்னும் ஒரு இது எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் திருப்பி வந்து இன்னொரு வாட்டி பண்ணிப்பேன். இன்றைக்கி லஞ்ச் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நேற்று லெஃப்ட் ஓவர்ஸ் தான் ஸ்பெஷல். இன்றைக்கி நேற்று பொங்கல் வந்து விலாக் பண்ணலைங்க, ரொம்ப பிஸியாக அதை எல்லாம் செஞ்சுட்டு இருந்ததுனால கேமரா எடுக்கலை. ஸோ என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிடுறேன். நேற்று என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கருணக்கிழங்கு சாம்பார், மாங்காய் முருங்காய் கத்திரிக்காய் சாம்பார், அப்புறம் சக்கரை பொங்கல் அண்ட் அவரைக்காய் பொரியல், இந்த இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ பொரியல். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பாயசம், ஜவ்வரிசி பாயசம் அண்ட் பொங்கல் சாதம். அதுக்கப்புறம் நிறையா விட்டேன்னா வடை பண்ணேன். அண்ட் வடை வந்து ரீஹீட் பண்ணிகிட்ருக்கேங்க ஏர் ஃப்ரையரில். ஸோ ஒரு ஹாஃப் உள்ளே போயிருக்கு. அண்ட் பாயசம் காட்டினேன்னா தெரியல, ஜவ்வரிசி பாயசம் காட்டிட்டேன். ரசம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வச்சது இது, ஏன்னா ரசம் நேற்று கொஞ்சமாக வச்சது காலி ஆகிடுச்சு. நேற்று நிறைய வேலை இருந்ததுனால, நேற்றும் முந்தின நாள் நிறைய வேலை இருந்ததுனால இட்லிக்கு ஊற போடலை, இட்லிக்கு ஊற போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி இட்லிக்கு அரைக்கணும். என்ன பாப்பா முடிச்சிட்டியா? டன்னா? சாப்பிட்லாமா? சரி, நானா வராங்களா கேளு. நானா வந்தாங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஈவினிங்காக ப்ளூபெரி மஃபின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. பிரகாஷை வந்து காஸ்கோலேருந்து ப்ளூபெரி வாங்கிட்டு வர சொன்னாக்க, ஒரு பேக் மட்டும் தான் வாங்கிட்டு வர சொன்னால் 2 பேக் வாங்கிட்டு வந்துட்டாரு. ஸோ ஒன்று காலி பண்ணிவிட்டோம், இன்னொன்று பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எக்ஸ்பைரி டேட் கிட்ட வர மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அதையும் யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மஃபின் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் அதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்த்திங்கன்னா, மைதா மாவு, அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் தயிர், முட்டை அண்ட் ஆப்வியஸ்லி ப்ளூபெர்ரி, சர்க்கரை, வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் அண்ட் லெமன் எக்ஸ்ட்ராக்ட். லெமன் எக்ஸ்ட்ராக்ட் இல்லைனா நீங்கள் லெமனையும் வந்து லெமன் ஜூஸையும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அண்ட் ஆலிவ் ஆயில், சால்ட், இது தான் தேவைப்படுது.
ஆல்மோஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் பிஃபோர் நான் வந்து ரெசிபி புக் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தப்போ 2-3 சப்ஸ்கிரைபர் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அதை கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. எல்லாமே ஜம்பிள்டாக வச்சுருக்கேன். நான் வந்து ஏதாவது ஒரு ரெசிபி பார்த்தேன் ஆன்லைனில் எதில் பார்த்தேன் அப்படின்னாக்கா அதை பண்ணி பார்ப்பேன். நல்லா வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபேர் காப்பியை வந்து பிரிண்ட் பண்ணி ஷீட் ப்ரொடெக்டர் உங்களுக்கு டார்கெட்டில் கிடைக்கும், டார்கெட் ஒரு வால்மார்ட்டில் கிடைக்கும். இந்த ஷீட் ப்ரொடெக்டரில் நான் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. கையில் எழுதி வைக்கலாம். எழுதி வச்சாக்க அந்த பென் ஃபஸ்ட்லலாம் நான் வந்து ஒரு புக்கில் வந்து பெனில் எழுதி வச்சுட்டு இருந்தேன். பட் ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ணும்பொழுது தண்ணி ஏதாவது பட்டு அது ஒரு மாதிரி ஆகிடுது. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஷீட் ப்ரொடெக்டர் போட்டு நான் வந்து அது ஒரு ஃபைலாக நான் வந்து வச்சிட்ருக்கேன். ஸோ இன்னும் நான் இதை வந்து ஒழுங்காக அழகாக பேக்கிங்க்குன்னு தனி ஒரு செக்ஷன், அதுக்கப்புறம் வந்து இந்தியனுக்கு தனியாக, காண்டினென்டல் தனியாக அப்படின்னு போடணும் இருக்கு. அந்த பேஸ்ட்ரீஸ், டெசர்ட், அதுக்கப்புறம் வந்து மெயின் இந்த மாதிரிலாம் தனித்தனியாக போடணும். அதுவும் காண்டினென்டல், அதுக்கப்புறம் இந்தியன் இந்த மாதிரிலாம் போடணுன்னு இருக்கேன். ஸோ அதை போட்டுட்டு ஒரு ஃபைனலாக ஏதாவது ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நான் காட்டுறேன். பட் நான் இப்படி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேங்க என்னோடய ரெசிபி புக்கை. நான் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னென்ன வேணும், எவ்வளோ கிராம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு விடுறேன். வேணும்னா கீழே போய் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் 2 முட்டையும் அதாவது வெட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நான் வந்து அதை மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கேக் மிக்சரில் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இந்த சைட் பார்த்திங்கன்னா ட்ரை மிக்சர் அதெல்லாத்தையும் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ மைதா மாவு, பேக்கிங் பவுடர், சால்ட் எல்லாத்தையும் நான் வந்து போட்டு சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை முடிச்சதுக்கப்புறம் நான் அந்த வெட் இன்க்ரீடியன்ஸில் இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆலிவ் ஆயிலையும் நான் வந்து ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து தயிரையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஸோ தயிர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் அண்ட் லெமன் எக்ஸ்ட்ராக்ட் இதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி தான் லெமன் எக்ஸ்ட்ராக்ட் கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் லெமனையும் வந்து கட் பண்ணி அதோட ஜூஸ் வந்து ஸ்க்வீஸ் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜெஸ்ட்டு நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு அந்த லெமனோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ட்ரை இன்க்ரீடியனோட வெட் இன்க்ரீடியண்ட்டை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா 1/2 கப் ப்ளூபெர்ரி தான் ஆட் பண்ணணும். நிறைய இருக்கிறதுனால நான் ஒரு கப்புக்கு மேலேயே ஆட் பண்ணிட்டேன். ப்ளூபெர்ரிஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கப் கேக் ட்ரேஸ் எடுத்து அதில் வந்து லைனர் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிடலாம். ரொம்பலாம் டு த டாப் வரைக்கும் ஃபில் பண்ணாதீங்க. ஒரு 3/4 அளவு ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் வந்து அவனை 400 டிகிரி ஃபாரன்ஹைட்டில் நான் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எல்லாத்தையும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஒரு டேப் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம அந்த உள்ளே இருக்கிற ஏதாவது பபிள்ஸ் இதெல்லாம் அந்த ஏர் எல்லாத்தையும் வந்து வெளியே போகிறதுக்காக ஒரு டேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து உள்ளே வச்சுட்டு ஒரு 20 to 22 மினிட்ஸ் நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. பேக் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 4 மினிட்ஸ் கூல் ஆனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் கொஞ்சம் எங்களுக்கு வந்து ப்ளூபெர்ரிஸ் பிடிக்கிறதா நாங்கள் நிறைய போட்டிருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு அந்தளவு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் கம்மியாக போடலாம். ஸோ எல்லாத்தையும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக கடைசியாக நான் வந்து சுகரை வந்து மேலே தூவி விட்டுருக்கேங்க. கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக அந்த க்ரன்ச்சினஸ் இருக்கும் அப்படின்றதுனால. 22 மினிட்ஸ் ஆகிடுச்சு. மஃபின் ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட் இப்போ தான் வந்துட்டு போனாங்க. ஸோ அவங்களும் வந்து குழந்தைங்களும் குட்டீஸும் வந்துட்டு போனாங்க. ஸோ மஃபின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டலாம்னு நினச்சேன். அதாவது அராறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டலாம்னு நினச்சேன். வாசனை கம்முன்னு இருக்கு. நீ என்ன பண்ற? நான் கம்முன்னு இருக்கேன். கம்முன்னு இருக்கியா? என்ன மஃபினா? மஃபின் தான், மஃபினே தான். ஹலோ வெயிட் அது ஒன்றா இருக்குது. ஆறதுக்கு நாளைக்கு அது ஸ்நாக்காக நான் கொடுக்க போகிறேன். உனக்கு இல்லை அது பிந்து வந்து பிரகாஷ் வந்து இந்த குருமா டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவியா, அதுதான் சொன்னாங்க. வேற ஒன்றும் சொல்ல. குருமா டேஸ்ட் பண்ணா மஃபின்ல காலி மேல வரைக்கும் வாசனை வந்தது. அப்ப மஃபின் எனக்கு இல்லையா? நீ சொல்றியா பார்த்துட்டு அதோட இதுலயே நீங்க வேணும்னா சாப்பிடுங்க நானான்னு சொல்றாரு அவரு. புரிஞ்சிச்சு, பரவாயில்ல. வேற ஸ்நாக் இல்ல நாளைக்கு ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போகுது. அது ஓகே. நான் அதுக்காக தான் மண்ணேன். குட் டே வேணுமா உனக்கு? குட் டேவும் காலி பண்ணிட்டாங்க உங்க நானா. அப்புறம் எடுத்துட்டு போகணும் தேங்க்ஸ் சொல்றாரு. என்ன வேணும்?
இல்லம்மா நான் வந்துட்டு சரி வாசனை கும்முன்னு இருக்குது வந்து எதனா ஸ்பெஷலா பண்ணு இப்ப அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரே ஒரு மஃபின் இருக்குது. எனக்கும் நான் இந்த பாரு அவங்க வர்றது தெரியாது. ஆஃப்டர்நூன் வந்து ரெசிபி எல்லாம் கேட்டுச்சு சொன்னேன். ஆல்ரெடி ஒரு நாள் ரெசிபி கேட்டுச்சு சொன்னேன். அப்போ பண்ணல கேட்டுச்சு சொன்னேன். ஆனால் வரும்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தா இன்னும் 2 இதுவாக பேட்சாக பண்ணியிருப்பேன். ஒரு பேட்ச் தான் அவனுக்காக பண்ணேன். பரவாயில்ல நீ தப்பிச்சேன்னு வச்சுக்கோயேன். இதே வடை வேற எதனா மேட்டர் இருந்ததுன்னு வச்சுக்கோ வடை தான் இன்னைக்கு மத்தியானம் நேத்தி லெஃப்ட் ஓவர் இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டேன். இதுக்கு மேலேயும் உனக்கு வடை உனக்கு வந்து வேணுமா? இல்ல அந்த மாதிரி ஐட்டம் நான் சொல்றேன் வேற எதுவும். சரி நீ வந்து இந்த குருமாவை டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவியும். சரி குருமா வந்துருச்சு. நைட்டுக்கு ஏதாவது பண்ணோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இது நான் கரண்டி எடுத்துட்டு வரேன். என்ன ஸ்பெஷலா அவளுக்கு வந்து நம்ம வீட்டில் குருமா சாப்பிட்டால அதனால அந்த குருமா எப்படி அதை குருமா வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா நல்லா கலக்கி எடுங்க. டேய் கப்பெல்லாம் போடக்கூடாதுடா. இப்படிதான் அம்மா என்ன பண்ண தெரியுமா? நான் பேபியா இருக்கும் பொழுது அம்மா வந்து காம்ப்ளான் பண்ணிட்டு இருந்தாங்க. காம்ப்ளான்னா அம்மம்மா உனக்கு இந்தியாவுக்கு போனாக்கா ஒரு ஹாட் சாக்லேட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க ஞாபகம் இருக்கா? அது மாதிரி வந்து காம்ப்ளான் ஒரு பிராண்டு. அந்த காம்ப்ளான் வந்து அம்மம்மா எனக்கு வந்து கொடுத்தாங்களா. அப்போ என்ன பண்ண கொடுத்தாங்க மீன்ஸ் அப்போ எனக்கும் அந்த சதீஷ் மாமாக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன் உன்னை விட நான் சின்ன பொண்ணாக இருப்பேன். ஆமாம் ஆல்மோஸ்ட் ஒரு 4 இயர்ஸோ 5 இயர்ஸ் இருக்கும்போது இதே மாதிரி கப்பை எடுத்துகிட்டு போய் உள்ளே போட்டேன். அம்மா வந்து கையை இப்படி அப்படி அடித்தாங்களா எங்கே தெரியுமா? அப்போ வந்து நல்ல குளிர் ஸ்வெட்டர் போட்டுட்டு இருந்தேன். இப்படி வச்சு இப்படி எடுக்கும்பொழுது இங்கே இப்படி அடித்த உடனே அம்மா கையை வந்து அந்த காஃபி கிண்ணம் அதுக்குள்ளே விட்டுட்டேன். நல்லா கொதிக்கிற இது ஓகேவா? காஃபி கிண்ணத்துக்குள்ளே விட்ட உடனே என்ன ஆச்சு? நல்லா கொதிக்கிறது நல்லா ஆறதுக்கு வந்து பேர்ன் ஆச்சு தெரியுமா? அதே மாதிரி எனக்கு கை பேர்ன் ஆயிடுச்சு. உனக்கு அதுவும் ஞாபகம் இருக்கான்னு வச்சுக்கோயேன். வந்து கழட்டும் போது கையோட ஸ்கின் தனியாக வந்துச்சு. இந்த இந்த இங்க இருக்கிற ஸ்கின் சீரியஸா தான்டா. ஆரத்துக்கு எப்படி ஃபோர்ஹெட்ல ஸ்கின் வந்துச்சோ அது மாதிரி ஃபோர்ஹெட்லயும் வந்துச்சு உனக்கு கையிலயும் வந்தது அதே மாதிரி. ஆமா இவர் வந்து 1.5 வயசுல வந்து காஃபியை ஊத்திக்கிட்டு அது நான் ஆல்ரெடி ஒரு vlogல சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்துடும் தங்கம். இங்க லைட்டா இந்த இடத்துல இல்ல தங்கம். அப்பெல்லாம் நாங்க சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் இந்தியாலாம் கோல்டா இருக்கும். இப்பதான் பிரகாஷ் சரி நீங்க வந்து ரொம்ப மனோகர் மாதிரியே பண்ணிட்டு இருக்காருங்க. வந்து என்னன்னா சொல்றேன் அதையும் பார்த்தேன் நானு. பட் எனக்கு அவரை பார்த்தோன்னே எனக்கு அந்த மலரும் நினைவுகள்லாம். சரி நீ ஆல்ரெடி நீ ஒரு vlogல சொல்லிட்ட. என்னது? நீ அவரை பார்த்த. ஆமா எங்க போறீங்க? நான் பஸ்ல போறேன் அப்படின்னு. சரி இன்னொன்னு பாத்தீங்களா 2 பேரும்? ஆமா நீ கிரீன் ஷூ நானும் நீ மேட்சிங்டா. நானா மேட்சிங்ல நீ நானும் தான் மேட்சிங். சரி பிரகாஷ் அங்க வந்து இது குப்பை நிரம்பி வழியுது ப்ளீஸ் எடுத்துறேன். ஐயோ என்னால இந்த குளிர் தாங்க முடியாதுமா. அதுக்கு மேல இடம் இல்லம்மா போடுறதுக்கு எல்லாம் கீழே வந்துட்டு இருக்குமா. செம குளிர் வெளியில. நான் வந்து போனேன்னு வச்சுக்கோ அப்படியே உறங்கிடுவேன். நீ வெளியே போவனா கராஜ்ல வை. அதெல்லாம் ஒண்ணும் தேவை. சரி அது இருக்கட்டும். நீ வந்து ஸ்பூன் அடிச்சு இப்ப ஸ்பூன் என்ற பாரு பென்சில் கீழே இருக்கு பாரு. சரி என்ன சொல்லு எடுக்க மாட்டியா? கராஜ்ல வை பிரகாஷ். கராஜ்ல வச்சாலும் வந்து அந்த ரூம் குள்ளேயே இருக்கும் இல்லையா? அதனால ஸ்மெல் வரும். நான் சொல்றது கேளு. இங்கே இருக்கட்டும். காலையில இங்க ஸ்மெல் வரும். நான் சொல்றத கேளுக்கண்ணா. காலையில எடுத்து போட்டுறேன் கண்ணா. நான் சொல்றத நீ கேளு. விஜய் சேதுபதி மாதிரி ட்ரை பண்ணு. அது பிரகாஷ் ராஜ் மாதிரி இருந்தது. அதெல்லாம் நீ பேசக்கூடாது. ஏன் பேசுற? அதெல்லாம் நீ பேசக்கூடாது. You look like a weird grandpa or weird Prakash Setupati. சரி நீ என்ன பண்ற? நீ ரொம்ப நேரம் விளையாடிட்ட. போயிட்டு கிட்டார் பிராக்டிஸ் பண்ணு. போ டீச்சர் வந்து சொல்லியிருக்காங்க நீ ரொம்ப ஸ்லோவா பண்றியா. அம்மா ஆனா நல்லா பண்றியா நான் ஸ்லோவா பண்றேன். ஸ்பீட் வரணும்ன்றாங்க. போ கிட்டார் பண்ணு. கிட்டார் பண்ணிட்டு குளிக்கணும். குளிச்சு நாளைக்கு ஸ்கூலுக்கு ரெடி ஆகணும். நான் போயிட்டு உன்னோட க்ளோத்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன். உன்னோட க்ளவுல வேற எங்க இருக்குன்னு தெரியாது. ஐயோ பிரகாஷ் இங்க பாத்தியா ஸ்கூலா இன்னைக்கு மார்னிங் என்ன பண்ண தெரியுங்களாங்க? ஸ்கூல் லீவ் அப்படின்னு ஸ்கூல் லீவ்னு நிம்மதி தூக்கிட்டு இருந்தான். இப்போ எப்படி ஆக்ட் பண்ணா ஸ்கூலுன்றான்.
என்ன பிரகாஷ் நமக்கு பிறந்த பிள்ளையாது ஸ்கூலுக்கு இப்படி பண்ணுது அதானே இது நம்மளா இருந்தாலும் வச்சுக்கோ நம்மளா சின்ன வயசுல என்ன பண்ணுவோம் ஸ்கூல் லீவ்னோடனே ஜாலியா இருப்போம் ஆமா நீங்க ஸ்கூலுன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற பல கிட்ஸ் இல்லை இங்கே இருக்கிற பல கிட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூல் போனாவே சந்தோஷப்படுவாங்க. நம்ம போயிட்டு ஆரத்தோட க்ளோத்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் க்ளவ் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கணும். ஏன்னா நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் ட்ராப் ஆகுது. அதாவது சரி நான் இது பண்ணிடுவா குருமா இருக்குல்ல பூரி சப்பாத்தி. ஏன்னா நேற்று தான் எண்ணெய் அந்த எண்ணெய் கடாய் வச்சோம். ஸோ அதனால சப்பாத்தி உன்னால சாப்பிட முடியாது பல்லு வலி. என்னது இடியாப்பம். இடியாப்பமா பூரியே பண்ண பாருங்க. பூரி சப்பாத்தி தான் சாப்பிட முடியாது. அங்க பூரி அதே மாதிரி தான். பூரியோட நாக்குல வச்சனா அப்படியே உண்டு போயிட்டு அப்படியே ஒரு சலப் எந்த செலுப்பும் ஆகணும். அதே என்ன இது வர வச்சது பிரகாஷ் ஆல்ரெடி. பூரி சாப்பிட்டு எனக்கு பல்லே போனோம்ல பரவாயில்லை. இப்பதான் நான் சரி கையிலேயே பேசுறியா? எனக்கு இன்னும் என்ன வேலை தெரியுமா இருக்கு. இந்த தேங்காய் வந்து உடைச்சோம்ல இவன் வந்ததுனால அது இது பண்ண முடியாது. அதுவும் அது கிரேட் பண்ணி வைக்கணும். பூரி பிசைஞ்சு தரட்டி சுடணும். ஹலோ பூரி பிசைறது நீ தரட்டுறது நீ சுடுறது நானா ஹெல்ப் பண்றேன். டைம் என்ன இப்போ? அப்போ குளிக்க வைக்கிறியா அவனை? அவனை குளிக்க வச்சிடுறியா? ஓகே ஃபைன். நான் அவனோட க்ளோத்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன். பூரியே தான் வேணுமா? இந்த தோசை கேட்டாலும் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா இப்பதான் மாவு போட்டிருக்கேன். ஆமா மாவா உனக்கு அந்த ஃப்ரெஷ் இல்ல உனக்கு அதான் பிடிக்கும். பூரி தான் வந்து பல்வலிக்கு டாக்டர் கூட நீங்க அதான் சொல்லி அனுப்பிச்சாரு. என்னன்னா பூரி சாப்பிடுங்க சப்பாத்தி சாப்பிடாதுங்க. பூரி ரொம்ப நல்லது. பூரி வந்து அந்த பல்லுக்கு வந்து இது பண்ணுமா. அதுக்குள்ள போற தேவையே இல்லை. இந்த அமெரிக்கன் டாக்டரே உன்னை பூரி சாப்பிடுனாங்க. ஆமாம்மா சரி அமெரிக்கன் டாக்டருக்கு பூரி என்ன சொன்னாரு? அமெரிக்கன் டாக்டர் இங்கிலீஷ்ல பூரிக்கு என்ன? ஐயோ நீங்க வந்து சப்பாத்தி சாப்பிடாதீங்க, நீங்க வந்து பூரி சாப்பிடுங்க. பூரி ரொம்ப நல்லது, பல்லுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னாரு. வேண்டாம் அங்க தள்ளி விட்டான்னு வச்சுக்கோங்க. கேவலமா அந்த இவரு அவரு என்ன கமலஹாசன் வந்து இந்த பலராமன் நாயுடு அது மாதிரி வந்துச்சு கொஞ்சம். நீங்க வந்து போங்க லேட்டந்தவாதி போங்க. அவன் முடிச்சு அவன் பேர் இப்பதான் டொயின்றான் கிட்டார. சரி நானும் மேல வரேன். என்ன பண்ண போற? துணி மடிச்சு வைக்க போறியா? இல்லப்பா அவனோட க்ளோத்ஸ் எடுத்து வைக்கணும் நாளைக்கு ஸ்கூலுக்கு. அது பண்ணணும். நம்ம வந்து இந்த க்ளோத்ஸ் எடுத்து வைக்கணும். அவனோட என்ன நினைப்பாங்க? வல்லவரு பாத்தியா சுஜி என்ன கேட்டாலும் கூடவே வந்து ஹெல்ப் பண்றேன்றாரு அப்படிலாம் வந்து நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனா அது உண்மை கிடையாதுங்க. எனக்கு எப்ப கூப்பிட்டாலும் நான் சத்தியமா வரமாட்டேன். இல்லைங்க இன்னைக்கு காலையில இருந்து சார் வந்து வரவே இல்லை. கீழே ஆறுக்கும் ஹெல்ப் பண்ணல, எதுவும் பண்ணல. இப்பதான் வராது. ஸோ அதனால வந்து அது இது பண்ணிக்கிறாராம். எனக்கு வந்து ஏன் தெரியுமா? ஏன்னா நிறைய பேர் வந்து ரோட்ல வெயிட் பண்ணிருக்காங்க என்ன அடிக்கிறதுக்கு. ஏண்டா நீ பாட்டுன்னு எல்லா வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் மண்டு போயிடுற, அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் என்ன பண்ண சொல்றாங்க அப்படின்னு. இங்க பாருங்க நானும் வந்து ஒரு சராசரி இல்லைங்க. ஆக்சுவலி அப்படிலாம் கிடையாது. இங்க வந்து வேற வழி இல்லை. எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லார் வீட்லேயும் ஹஸ்பண்ட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். வர வழி இல்லை. ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு எந்த ஹெல்ப்பர்ஸ் அதாவது சர்வன்ட் மெய்டு மாதிரிலாம் ஹெல்ப்லாம் எடுத்துக்க முடியாது. ஸோ ஹஸ்பண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நிறைய பேர் கடையில் பார்க்கும்போது சுவீதாவில் பார்க்கும்போதும் சரி, செரியன்ஸ் பார்க்கும்பொழுதோ இல்லைன்னா வந்து ஏதாவது ஹோம் குட்ஸ் போயிருந்தப்போ ஒருத்தவங்க அவங்கெல்லாம் பார்த்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க வந்து பிரகாஷ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுனால நாங்களும் வீட்டில் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சுஜி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சுஜி இருக்கிறதுனால தான் நான் தப்பிக்கிறேன். இல்லைன்னா போட்டு பொழந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே. என்ன ஆரி என்னம்மா எதை கூப்பிட்டியா? சரி ஓகே. அந்த ஸ்வெட்டர் போட்டு போயிட்டா ஸ்வெட்டர் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும்ல. இதை நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறதா வந்து உட்காந்துக்கிட்டீங்க ஏதாவது நோண்டிட்டு. ஓகே க்ளவும் கிடச்சிருச்சு. ஆனால் என்னென்னா கொஞ்சம் க்ளவ் கொஞ்சம் பிரகாஷ் ரொம்ப குட்டியான க்ளவ் பிரகாஷ். போன வருஷம் க்ளவ் வாங்கணும். குட்டி இதுதான் பணமரத்தில் பாதி வளர்ந்துட்டே போகுது. ஆமாம் நீயும் ஹைட்டு நானும் ஹைட்டு என்ன பண்ணலாம். சரி ஓகே ஃபைன். ஆரி
எழுந்துரு முதல்ல எழுந்துரு போய் குளிக்க வை நல்லா இருக்குது. போ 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 குளிக்க வை போய் குளிக்க வை ஆரே போய் குளிப்போம். தேங்க்ஸ் அம்மா. பூரி சரி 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 பூரிக்கு மாவை பிசைஞ்சிட்டு நான் ஒன்னும் எதுவுமே பண்ணலடா. அதுக்கு தேங்க்ஸ் வேணாம்னு சொல்லிட்டு போகுது. அதுக்கு தேங்க்ஸ்க்கு போறோம். ஆக்சுவலி ஆறதுக்கு இனி எங்க பின்னாடி எங்க வர நீ? என்ன நான் போன் எடுத்துட்டு போனோம். போன் கீழே தான் இருக்கு. ஓகே ஃபைன். ஸோ பூரிக்கு மாவு பேசிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து டிஷ் வாஷர் ஆல்ரெடி நானும் என் ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டே அப்படியே லோட் பண்ணிட்டோம். இன்னும் எதை க்ளீன் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எதை க்ளீன் பண்ணல எதுவுமே இல்லை. ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இருக்கிற இந்த கொஞ்சம் நஞ்சம் பாத்திரம் தான் போட வேண்டியது இருக்குது. பூரிக்கு மாவு பிசைச்சிட்ருக்கேங்க. பூரிக்கு பார்த்தீங்கன்னா கையில் தான் மோஸ்ட்லி மாவு பிசைவேன். இன்றைக்காவது முடியல அப்படின்னா தான் கிச்சன் ஐட் கேக் மிக்சரில் மிக்ஸ் பண்ணுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கேக் மிக்சரில் போட்டோன்னா தண்ணி அதிகமாக போட்டு பண்ணிவிடுவோம். அண்ட் நல்லா அடிக்கக்கூடாது. பூரிக்கு வந்து லைட்டாக பிசைஞ்சால் போதுங்க. ரொம்பலாம் அந்த கேக் சப்பாத்திக்கு மாதிரி அடிச்செல்லாம் பிசையக்கூடாது. ஸோ அதனால் இது அம்மா சொல்லிக் கொடுத்த ட்ரிக்ஸ் இது. ஸோ அதனால் நான் கையில் தான் பண்ணுவேன். பிரகாஷ் வரதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஸோ அதனால் நான் தான் 2-3 பூரியை போட்டு எடுத்தேன். மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பூரி போடுறது பிரகாஷ் தான், இடுறது நான். அதாவது சப்பாத்தியோ பூரியோ இடுறது நான், பிரகாஷ் வந்து போட்டு எடுப்பார். இது மாதிரி பண்ணோன்னா ஒரு மாதிரி 2 பேரும் பேசிக்கிட்டு கலாச்சிட்டு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப லைவ்லியாகவும் இருக்கும். நம்ம மட்டுமே பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் வந்து இந்த பூரி சப்பாத்திலாம் பண்ணும்போது தனியாக பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், காண்டாகவும் ஆகும். ஸோ இது மாதிரி பண்ணோன்னா ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும், பேச்சு துணையாக நல்லாவும் இருக்குங்க. அது ஒரு மாதிரி ஒரு ஃபீலாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பூரியும் குருமாவும் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டுட்டு நம்மளோட vlog முடிக்க போகிறோம். ஸோ அடுத்து ஒரு நல்ல vlogல பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.